හමුදාව යටතේ පුහුණු වෙන එක මට ලොකු සන්තෝෂයක්. අපේ මුතු මිත්තෝ පරසතුරන්ගෙන් අපේ රට බේරගත්ත හින්දා අද අපිට රටක් කියලා දෙයක් තියෙනවා. අපි මේක ආරක්ෂා කළේ නැත්තම් මතු පරම්පරාව අපිට සාප කරાવી. අපේ රට මොනතරම් සුන්දරද? අපි මොනතරම් විශ්වකර්ම වැඩ කරපු රටක්ද? ඒ වගේම මොනතරම් නිර්භීත හමුදාවක්ද අපිට තිබුණේ? චෝල පාණ්ඩේ සොලි ආක්‍රමණවලදී අපි කවදාවත් බයේ පැනලා දෙව්වේ නැහැ. සේනාව හොඳට සංවිධානය කරලා, උන්ව පරාජය කරලා, ඒ විතරක් නෙමෙයි මුහුදනොත් එතරට මන්නලා දැම්මා. එහෙව් જાතියක් වන අපි අද කොටි නිරායුධ අහිංසකින්ව මරනකොට උන්ගේ ළඟ දණින් වැටලා සාමේ ඉල්ලනවද? නැත්තම් ගම්බිම් මත ඇරලා පැනලා දුවනවද? එහෙමත් නැත්තම් அப்படி என்றால் சபையை மற்ற 3 பேரும் இன்னும் சாலை பேசி போய் சேரல என்ன? அப்படி என்றால் எங்களை பெண்கள் செத்துட்டாங்க. யார் கொண்டது? எப்படி? அடுத்த தடவை ஒரு ஆளை கூட உயிரோட விடக்கூடாது. அண்ணா, ஊர்காவல் படைக்கும் ஆமிதேனே கொடுக்குறாங்களா? விசாரிக்காத, கண்டாலே நடுங்குவாங்க. அடுத்த கிழமைக்குள்ள அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஆளை கூட உயிரோட விடக்கூடாது. எல்லாத்தையும் கொல்ல வேணும். விளங்குதே? விளங்குதே? சுதந்திர தமிழகத்துக்காக வேண்டி உங்க மகன் வீரமரணம் எய்திட்டான். அவன் மோட்சம் அடைஞ்சிட்டான். இப்போ நீங்க மாவீரர் குடும்பம். என்ன புள்ள செஞ்சது? உங்ககிட்ட தமிழகத்துக்காக வேண்டி இல்ல, நீங்க பிடிச்சு வச்சிருந்து எங்களுக்காக வேண்டி குழுவுக்கு போய் நீங்க கொடுத்த வேலை செய்யாம மாறிவிடுவான்னு பயத்துல அவன் மாத்தானே செய்வா. ஏனென்னா சின்ன வயதில் இருந்து நீங்க சொல்லிக் கொடுத்ததெல்லாம் போய் தானே. சிங்களவங்க தமிழ் ஆட்களை கூடுவாங்க, தமிழ் பொம்பளை நாசமாக்குவாங்க. நான் சொன்னேன்ல, நீங்க மாவீரர் குடும்பம். உங்க மகன் மோட்சம் அடைஞ்சிட்டான். ஆனால் ஒன்று, யாரா இருந்தாலும் தங்களுடைய எந்த நோக்கத்துக்காக அவசரங்கள் கொள்றாங்களா, எங்கடி சமயப்படி அவருக்கு மோட்சம் கிடைக்காது.
கண்டிப்பா அவங்களுக்கு நரகம் தான் கிடைக்கும். திலீபன் உங்களை கொல்ல போது கூட்டி கொண்டு போ. கூட்டி கொண்டு போ. அதோ, என்னையோ நான் அப்போ செத்துட்டேன். நான் மட்டும் இல்ல, இன்னைக்காற்றும் இந்த கிள்ளோச்சில என்னை போல செத்து போன 100 தாய்மார்கள் தான் இருக்காங்க. அது மட்டும் நல்லா வச்சுக்கோ. திலீபன் அது மட்டும் நல்லா வச்சுக்கோ. Light off! Light off! මං ඇමතුමාගේ සෙක්‍රටරි අරෝය බම්බුව එබෝද ස්පොට් එක නම් දුන්න බැරිද අර නෝ අත තියන්නේ නැහැ මේකට. ගේට්ටුව අරින්නේ නැහැ හෙට එළි වෙනකන්. යන්න ඕන නම් වටේ පාරෙන් යන්න. අඩු උඹ හරි හරි මල්ලිලා නිකන් බොරුවට කලබල වෙනවනේ යන්න උන් කිව්වනේ යනවනේ යන්න අද ඔල එන්න කලින් ජාතිනේ හරි හරි අපි හෙට උදේ බලාගමු ඈ அண்ணா කොහොමද? நான் கண்ணனால நீங்க எப்ப வருவீங்கள் என்று தான் பார்த்து கொண்டிருந்தேன். தமிழ் தெரியல. தமிழ் தெரியாதுண்டா, தமிழ் விளங்காதோ? அண்ணா நீங்க பெரிய ஆள் தானே, ஏன் சின்ன வயசுல நீங்க பள்ளி போகலையா? டீச்சர் அடிப்பாண்டு பயந்து தானே நீங்க பள்ளிக்கு போகாவிட்ட. ஐயோ அண்ணா, வெக்கம் வெக்கம். கத்த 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 கத்த. இனிப்பு சாப்பிட எனக்கு நல்ல விருப்பம். இன்றைய அண்ணா ஒவ்வொரு நாளும் எனக்கு இனிப்பு வாங்கி தருவார். சிவப்பு இனிப்பு, மஞ்சள் இனிப்பு. என்ற அக்காவும் අක්කට චුට්ටක් දෙන්න. அக்கா ඔයාට රිදෙනවද? ගොඩාක් රිදෙනවද? அக்கா அவர் என்னட்ட கடுமையா வலிக்குதான்னு தானே கேட்டவர். வலிக்குதான்றது சிங்களத்துல எப்படி அக்கா சொல்றது? கடுமையா வலிக்குதான்றது எப்படி அக்கா சிங்களத்துல கேக்குறது? சரி சரி, நான் சொல்லித்தாரேன். காலுக்கு மறந்து போடுவேணும் நடு. පහුගිය දවස් ටිකේම මේ අවටගම් 5කට ත්‍රස්තව පහර දුන්නා. අපේ බුද්ධ්‍යංශ තොරතුරු අනුව මේ හැම ප්‍රහාරයක්ම දියත් කරලා තියෙන්නේ මෙන්න මේ චාලි බේස් එකේ ඉඳලා. ඒ ගම් පහේම මිනිස්සු දැන් ඉන්නේ අනාථ කඳුරු වල. සම්පූර්ණයෙන්ම ගම දාලා නොගිය එකම ගම ගෝනගල. ඒ අපේ හාමුදුරුවෝ හින්දා. මේ පාර ගමට ගහන ත්‍රස්තව සෑහෙන පිරිසක් එන්න පුළුවන්. දැන් ඉන්න ග්‍රාමාරක්ෂකයින් සහායට හමුදාවක් එනකල් ඔය වගේ ඇටැක් එකක් නවත්ත ගන්න පුළුවන් මට්ටමේ ඉන්නවා. නමුත් අපි මේ වගේ ඇටැක් එකක් ආපු හැටියෙම චාලි බේස් එකට කවුන්ටර් ඇටැක් එකක් සැලසුම් කරලා තියෙන්න ඕනේ. කොටි සෑහෙන ගාණක් මෙහෙ එන්ගේජ් වෙලා ඉන්න නිසා මෙන්න මේ පැත්තෙන් ගිහින් කැම්ප් එක වරන් කරන්න ඕනේ. සර් හෙඩ් ක්වාටර්ස් වලින් ඒකට ඕඩර්ස් එයිද? දැන් අපි ඕඩර්ස් එනකල් ඉන්නේ නැහැ. කියලා ගෙන්න ගන්නවා. Excuse me, sir. ගෝනගල ගමේ ආරක්ෂක කමිටුවේ සිරිදාසවයි නෝනවයි දරුවවයි ඊරෑ පැහැරගෙන ගිහිල්ලා. ඒ කියන්නේ හෙටයින්ද යමක් බලාපොරොත්තු වෙන්න පුළුවන්. மேல இருக்கிற செங்கலாக்கள் இப்ப கீழே வந்திருக்காங்க. விளங்குதே. கதன்குடி முஸ்லீம் பள்ளிவாசல இருக்கிற அந்த முஸ்லீமாக்களை கொண்ட பிறகு அந்த முஸ்லீமாக்கள் இப்ப கீழே தானே வந்திருக்காங்க.
எங்கள தாயத்துக்குள்ள ஒரு சிங்களவனும் ஒரு முஸ்லிமும் உயிரோட கூடாது. இழந்து கொள்ள வேண்டும். கோணல கிராமத்தில் இருக்கிற சிங்களாக்கள் இன்னும் இங்கதான் இருக்காங்க. அந்த சிங்களாக்கள் யாரும் வெளியேறல. மற்றது வெட்டி கொள்ளாக்களை வெட்டி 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 தான் கொள்ள வேண்டும். அப்பதான் வெட்டுப்பட்டு செத்திருக்க சனங்களை பார்த்து மற்ற சனங்களும் பயப்படும். விளங்குதே? மற்றது எங்கட ரவிக்கு ஏதாவது நடந்திருக்க வேண்டும். கொண்டால அமூரை கொள்ள போயக்க ஆமிய மிஸ்ல மாட்டிருப்பான். அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும். அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும். இன்னும் பௌர்ணமிக்கு 3 நாள் தான் இருக்கு. விளங்குதே? டமாதுல வச்சு கொள்ளுவா. இன்னும் अत्रा गच्छन्तु देवता सद्धम्मं मुनिराजस्य सुनन्तु सगमुखदं धम्मश्रवण कालो अयं बदन्ता धम्मश्रवण कालो अयं बदन्ता කළොත් නීතියෙන් බේරුණත් කර්මයෙන් ගැලවීමක් නැහැ. මම මුලින්ම කී ගාථාවෙන් අදහස් වෙන්නේ සාගරයක් මැද්දේ හිටියත් පර්වත කුහරක හිටියත් පාපයෙන් ගැලවීමක් නැහැ කියන එකයි. திலீபன் பேசுடா, வேலை நீ பேசு. நான் பொய்யா? ஆமாமா போய். ஹலோ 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 සභාවට මල්ලි අදත් මම ටිකක් පරක්කු වුණා.